அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நதியா. இன்று பௌர்ணமி என்ற தலைப்பில் உங்களை காண வந்துள்ளேன். எதையும் ரசி. பௌர்ணமி வெளிச்சம் பிடிக்காத நபர்களே இவ்வுலகில் இல்லை. அதை ரசிக்காத மனிதர்களும் இவ்வுலகில் இல்லை. அதன் அழகை காண கண்கள் இரண்டு போதாது. அதுவும் நமக்கு பிடித்தவர் உடன் இருக்கையில் அமர்ந்து பௌர்ணமி நிலவை ரசிக்கையில் அந்த நாள் இனிமையாக இருக்கும். வாருங்கள், அதை ஒரு கவிதையுடன் காணலாம். தேய்பிரையாய் நீ இருக்க தென்றலும் வாடிவிடும், இருளும் கணம் கூடிவிடும். தேய்பிரையாய் நீ இருக்க தென்றலும் வாடிவிடும், அதன் இருளும் கணம் கூடிவிடும். இருளை விரும்பும் மணப்பெண்ணும் இல்லாளனுடன் பௌர்ணமி நிலவை பகிர்ந்து கொள்வாள். இருளை விரும்பும் மணப்பெண்ணும் இல்லாளனுடன் பௌர்ணமி நிலவை பகிர்ந்து கொள்வாள். பக்கத்தில் இருக்கும் இருளை விட தூரத்தில் இருக்கும் நிலவை ஜன்னல் ஓரத்தில் கண் இமைக்காமல் கண்டு ரசிப்பாள். அந்த வெள்ளை நிலவை வெள்ளிச்சங்கிலியால் கட்டி இழுத்து கணவனுக்கும் பரிசளிப்பாள். கண் சிமிட்டும் நேரத்தில் கண்டாங்கி சேலையால் முழு நிலவை மூடி வைப்பாள். அந்த வெள்ளை அழகை வேடிக்கையாய் காண நான்கு கண்களும் நடுஇரவிலும் தூங்காது. பௌர்ணமி நிலவு. நன்றி. பிடித்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.